ஹலோ கைஸ், வெல்கம் டு பானுமிகாஸ் லைஃப் ஸ்டைல். இது நம்மளுடைய சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். தூதுவளை சூப். இந்த தூதுவளை சூப்னால என்னென்ன பெனிஃபிட்னா, நமக்கு ஏற்பட்ட அந்த கோல்டு, நெஞ்சு சளி, ரஃப் காஃப் இதெல்லாம் உடனடியாக க்யூர் ஆகுது. நமக்கு சளி பிடிச்சாலோ ரொம்ப இருமுனாலோ உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் போய் ஒரு டேப்லெட் வாங்கி போவோம். ஸோ அதெல்லாம் வேண்டாங்க, நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். ஸோ நம்ம வீட்டிலேயே எப்படி ஒரு ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சு எப்படி நேச்சுரலாக இந்த கோல்டை க்யூர் பண்ணுங்கிற விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் நம்மளுடைய தூதுவளை சூப்போட ரெசிபியை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த தூதுவளை சூப்புக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இது ஃப்ரெஷ் எங்கள் வீட்டிலேயே பொரிச்ச தூதுவளை. எங்கள் வீட்டில் தூதுவளை செடி இருக்குது. ஸோ எங்கள் வீட்லேயே நாங்கள் அதை நாங்கள் பறிச்சதை பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், தூதுவளை லீவ்ஸ் இதை நம்ம இதில் போட்டுடலாம். ஸோ தூதுவளை லீவ்ஸ் போட்டாச்சா. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்லிக் அண்ட் ஜிஞ்சர், பூண்டு அண்ட் இஞ்சி போட்டுடுறோம். நெக்ஸ்ட் நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் சீரகம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நம்ம தட்டி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நம்ம அந்த இன்க்ரீடியன்ஸில் போட்டு நம்ம தட்டி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கிங் ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சமாக இப்படி நம்ம ஊற்றிக்கிட்டு, இப்போது ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம நல்லா அரைச்சி வச்ச இந்த பொடியை நம்ம போடுறோம். இது நல்லா அந்த ஆயிலில் இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். ஆயில் இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப வேண்டாம், லைட்டாக தான் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது இதை நல்லா நம்ம சாட்டே பண்ணியாச்சு. இதில் கரெக்டான ஒரு சொம்பு தண்ணி நான் இதில் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு தேவையான சால்ட் நம்ம இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு நீங்கள் எப்போவுமே ஃபஸ்ட்டு போடுறப்போ கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா சால்ட் அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் வாயிலே வைக்க முடியாமல் போயிடும். பத்தலைன்னா கூட நம்ம கடைசியில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா நீங்கள் இப்படி கலந்து விட்டுட்டே இருங்க. விட்டுட்டு நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அரை தக்காளி, முழு தக்காளி போடாதீங்க, ரொம்ப புளி பிடிக்கும். ஒரு தக்காளியில் ஹாஃப் டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். போட்டு கொஞ்ச நேரம் ஆன பிறகு இந்த மாதிரி நல்லா கொதி வரும். ஸோ நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறோம். அது நம்ம இன்னும் சுண்டி இன்னும் கம்மியாகணும். தென் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பெப்பர் போட்டு கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். ஸோ கைஸ், நம்மளுடைய சூப் ரெடி. ஸோ நம்ம இதை நம்ம குடித்து எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு ஒருத்தவங்க சொல்ல போகிறாங்க. வாங்க, அவங்க யாருன்னு பார்க்கலாம். ஃபைனலாக நம்மளுடைய சூப் ரெடி. ஸோ வாங்க இதை டேஸ்ட் பண்ணி கொடுத்துன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க யாருன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, இவங்க தான் ஹாய் சொல்லிடு தன்யா. ஸோ இவளை என்னுடைய அக்கா பொண்ணு தன்யா, என்னுடைய ஃபேவ் பட்டி. பேருக்கு தான் நானும் சித்தி பொண்ணு அந்த மாதிரி. பட் நான் அவளுக்கு சித்தி மாதிரி கிடையாது, அவன் எனக்கு பொண்ணு மாதிரி கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் கூடன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அவகிட்ட கொடுத்து இந்த சூப் எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி அவள் ரிவ்யூ சொல்லுவாள். இந்த தவம் குடிச்சுப்பார். தூதுவளை சூப் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உண்மையை சொல்லணும், வீடியோக்காக போய் சொல்லக்கூடாது. சூப்பராக இருக்குது. இதில் இந்த கார்லிக் ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் எனக்கு இதோட ஸ்மெல் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நார்மல் சூப் மாதிரியே தான் இருக்குது. இந்த பச்சை கீரை ரசம் மாதிரி ஆனால் சூப்பராக இருக்குது. நிறைய சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கா? குடிச்சு பாருங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? காரம் பெப்பர்லாம் கரெக்டாக இருக்கா? சரி, ஓகே, குடிச்சுக்கோங்க. சரி, பாய் சொல்லிடு.
பாய். ஸோ ஓகே கைஸ், ஃபைனலாக நம்மளுடைய ஃபுட் ரிவ்யூவர் கிட்ட சூப் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளுடைய சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் டேப் பண்ணுங்கள். ஸோ தட் நான் எப்பப்பெல்லாம் வீடியோஸ் போடுறேன்னா அப்பப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். ஸோ இந்த தூதுவளை சூப் வந்து மறக்காமல் நீங்கள் வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு கோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க, கண்டிப்பாக அது க்யூர் ஆகும். ஸோ தேங்க்யூ அண்ட் see you all. Thank you.